ஹாய், வெல்கம் டு சின்ன சமையல். இன்னைக்கு பூண்டு மிளகு வச்சு காரப்பொடி மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காரப்பொடி மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துக்கலாம். காரப்பொடி மீன் 1/2 கிலோ எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடி அளவு நல்லா எடுத்துங்க. இங்க பாருங்க. பூண்டு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனு, மிளகும் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். பாருங்க, நம்ம கைப்பிடி அளவு இருக்கணும் மிளகு. கருவேப்பிலை ஒரு கொத்து, உப்பு, கடுகு, 3 வெங்காயம், 2 தக்காளி, சாத்துக்குடி சைஸ்ல புளி எடுத்துக்குங்க. தவா சூடானோடனே கொஞ்சமா எண்ணெய் விட்டு மிளகு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சிருந்த பார்த்தீங்களா, அந்த மிளகை சேர்த்துப்போம். மிளகு நல்லா எண்ணெயில வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு நம்ம வதக்கக்கூடாது, ஏன்னா அந்த காரத்தன்மை இருக்கணும் பூண்டுல. அதனால பூண்டு வதக்காம மிளகு மட்டும் நல்லா வறுத்து எண்ணெயில வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு மிளகு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். பூண்டு, இப்போ மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு திக் பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நைஸாகவும் அரைச்சிடுங்க. இங்கே பாருங்க, சட்டி காஞ்சிச்சு. இப்போ ஒரு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்குற கேப்பில் நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துப்போம். ரெண்டும் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துப்போம். இப்போ நம்ம புளி தண்ணியை சேர்த்துப்போம். புளி தண்ணி ஊற்றின உடனே நல்லா கலரி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்த உடனே குழம்பு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துப்போம். இப்போ லோ ஃப்ளேமில் 20 நிமிஷம் நம்ம இந்த குழம்பு கொதிக்க விடுவோம். இப்போ குழம்பு கொச்சிச்சு. இந்த குழம்புக்கு காரப்பொடி மீன் தான் நல்லா இருக்கும். இப்போ மீனை சேர்த்துக்கலாம். கோல்டுக்கெல்லாம் மருந்து மாத்திரை விடவே இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டாவே கோல்டு சரியாயிடும். இப்போ கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்ல மீன் வெந்துடும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாதத்தை கூட போட்டு சாப்பிடலாம். ஆவி பறக்க பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா தளர ஊற்றி சாப்பிடுங்க. எவ்வளோ கோல்டு இருந்தாலும் நல்லா டக்குன்னு கேட்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்பவே ருசியான காரப்பொடி மீன் குழம்பு ரெடி.